கம் பேக் டு ARUN-TECH ஸ்கூல். இன்றைக்கி வந்து நம்ம Salesforce லைட்டிங் எக்ஸ்பீரியன்ஸில் டேப் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணி Salesforce டெவலப் எடிஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டிங்கன்னா சைன் அப் வித் Salesforce டெவலப் எடிஷனுக்கும் அதுக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ அப்படியே கீழே டவுன் வந்தீங்கன்னா லாகின் கேட்கும். லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோன்னு உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு லாகின் கொடுங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் கேட்கும். அதில் என்ன கொடுக்குறீங்கன்னா பேமெண்ட் மெயில் லேட்டாக கொடுத்தோடனே லாகின் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். லாகின் ஆச்சுன்னா அவங்களோட லோகோ Salesforce லோகோ பார்க்க இப்படி தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி ஆப்ஜெக்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது நம்ம ஓல்டர் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ வந்து டேப் எப்படி கிரியேட் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். சர்ச்ன்னு இருக்குது பாருங்கள். சர்ச்சில் வந்து நான் டேப்ஸ்ன்னு கிரியேட் பண்ணுறேன். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் செகண்ட் ஆப்ஷன் டேப்ஸ்ன்னு இருக்கும். டேப்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து ஆல்ரெடி கிரியேட் பண்ண டேப்ஸ்லாம் இருக்கும். நான் வந்து இப்போ நியூ டேப் கிரியேட் பண்ண போகிறதுனால நியூன்னு கொடுக்குறேன். நியூன்னு கொடுத்தீங்கன்னா லோடாகும். வெயிட் பண்ணுங்கள். ஸோ உள்ளே வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து உங்களோட ஆப்ஜெக்டோட நேம் கேட்கும். நான் வந்து ஒர்க்கர்ஸ்னு கொடுக்குறேன். அப்புறமேட்டு நம்மளோட டேபோட ஸ்டைல் கேட்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைல் கொடுத்துக்கலாம். ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஃபேனுன்னு ஒரு ஸ்டைலை சூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்ன கிரியேட் பண்ணிங்கன்னா திஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஒர்க்கர்ஸ்னு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ கீழே வந்து நெக்ஸ்ட்டுன்னு கேட்கும். நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸ்டெப் 1 ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸ்டெப் 2ல் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே 2 ஆப்ஷன் கேட்கும். என்னென்னு கேட்கும்னா அப்ளை ஒன் டேப் விசிபிலிட்டி டு ஆல் ப்ரொஃபைல்ஸ்னு கேட்கும். டவுனில் பார்த்தீங்கன்னா அப்ளை ஏ டிஃப்ரெண்ட் டேப் விசிபிலிட்டி ஃபார் ஈச் ப்ரொஃபைல்ஸ்னு கேட்கும். ஸோ வந்து நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து என்ன கேட்கும்னா டிஃபால்ட் ஆன் அப்படி ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ இப்போ வந்து நீங்கள் டிஃபால்ட் ஆன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்துக்குமே டிஃபால்ட் வந்து ஆனாக இருக்கும். நம்ம க்ரியேட் பண்ண டேப்பு. ஸோ வந்து நான் வந்து உங்களுக்கு ரெண்டுமே காட்டுறேன். டேப் ஹைடுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டேப் வந்து எல்லா ப்ரொஃபைல்லேருந்தும் ஹைட் ஆகிடும். ஸோ வந்து நான் ஆன் கொடுக்குறேன். ஆன் கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லா ப்ரொஃபைலும் அந்த டேப் காட்டும். ஸோ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இப்போது டிஃபால்ட் ஆஃப்னு கொடுத்தீங்கன்னா அதோட அந்த டேப் வந்து உங்களுக்கு எல்லா ப்ரொஃபைலையுமே டிஃபால்ட் ஆஃபாக தான் காட்டும். ஸோ வந்து அது விசிபிலிட்டி இருக்காது. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ரொஃபைலுக்கு அந்த டேப் வந்து விசிபிலிட்டி இருக்கணுமோ அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கோ. நான் வந்து சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மட்டும் டிஃபால்ட் ஆன் கொடுத்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். வந்து உங்களுக்கு ஸ்டெப் 3ல் வந்து நீங்கள் கஸ்டம் ஆப்பில் எந்தெந்த ஆப்புக்கு அது விசிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ வந்து இன்க்ளூட் இன்னில் வந்து நீங்கள் டிக் வந்து மேலே வந்து ஃபுல்லாக டிக்குன்னு கொடுத்தீங்கன்னா எல்லாமே டிக்காக தான் இருக்கும். ஸோ பாருங்கள். ஸோ அந்த டிக்கை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எதில் வந்து சூஸ் பண்ணிங்களோ அதுக்கு மட்டும் விசிபிலிட்டி காட்டும். ஸோ நான் வந்து த யூனிவர்சிட்டி அதுக்கு மட்டும் டிக் பண்ணுறேன். டிக் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா டேப் க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மெத்தட் தான் வந்து நீங்கள் டேப் க்ரியேட் பண்ணணும். ஸோ நீங்கள் க்ரியேட் பண்ண டேப் வந்து கீழே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம க்ரியேட் பண்ண டேப் வந்து இருக்குது பாருங்கள். அது ஒர்க்கர்ஸ்ன்னு க்ரியேட் பண்ணுறோம் பாருங்கள் இருக்குது. ஸோ இந்த வேலை தான் வந்து நீங்கள் டேப் க்ரியேட் பண்ணணும். தேங்க்யூ ஃபார் லிசனிங்.